हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधकांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाणि कृष्णा करुणा सिंधु विश्वभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीभाषदि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। मूकं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवम् ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். ஓகே, யார் வாசிக்கிறீங்களோ கையை உயர்த்துங்க. ஸோ ஹரே கிருஷ்ணா. எத்தனாவது ஸ்லோகம் படிக்கணும்? 8ஆ? 8வது ஸ்லோகம் படிக்கணும். ஓகே ஃபைன். 8 தான் வருது. எல்லாரும் வாய்ப்பு எடுத்துட்டு படிங்கோ. ஓகே, ஸோ தட் இட் ஷுட் பி இன் த சேம் பேஜ் எல்லாருமே. ஓகே, இங்க எல்லாருக்குமே வந்து எல்லாம் கிடைக்கணும், அவ்வளோதான். ஸோ நம்முடைய கருத்து அதோட சரி. ஓகே, ஸோ ஆத்மன ஏவாரு சவனம் அஞ்ஞஷா வதிகரேனே போபுயு மானாசேஷ புருஷார்த்த ஸ்வரூஹஸ்ய கிந்து நாதாஹிஷ இஹ ஆஷானானம் ஏதத் அபிசம்ராதன மாத்ரம் பவிதும் ஹர்ஹதி. எஸ், रेवती माता जी वासी। हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। ओम नमो वासुदेवाय आत्मनामेव रुसवनम् अंजास व्यतिरेक नभो भूयमाना शेष पुरुषा स्वरूपस्य किन्तु नादस्य आशनानां यदेत् अभिसंराधनं मात्रं भवितुम् अर्हति. ஆத்மனம் சுயபூர்த்தி ஏவம் உறுதியாக அனுசவனம் ஒவ்வொரு கணமும் அஞ்சாச நேரடியாக அவத்தியரேகன நிற்காமல் போயூயமான அதிகரிக்கின்றது. அசேஷ அளவின்றி புருஷ அர்த்த வாழ்க்கை லட்சியம் ஸ்வரூபஸ்ய உமது உண்மை வடிவம் கிந்து ஆனால் நாத ஓ பகவானே அசீஷ பௌதிக இன்பத்திற்கான வரங்கள் ஆஷ சாசனாம் எப்போதும் விரும்புகின்ற எங்களின் எதிர் இந்த அபிசம்ராதான உமது கருணையை பெறுவதற்காக மாத்திரம் மட்டுமே பவிதம் அர்ஹதி முடியக்கூடியது. மொழிபெயர்ப்பு. வாழ்க்கையின் லட்சியங்களும் வளங்களும் உம்மிடம் நேரடியாகவும் நிறைவாகவும் தங்கு தடையின்றியும் அளவில்லாமலும் அதிகரிக்கின்றன. உண்மையில் நீரே உம்மில் அளவற்ற மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தமாக இருக்கின்றீர். நாங்களோ எப்பொழுதும் இன்பத்தில் பின்னே அடைந்து கொண்டு இருக்கிறோம். இது போன்ற வேள்விகள் எல்லாம் உமக்கு தேவையற்றதாகும். ஆயினும் மேலாண்மை மிக்க உம்மிடமிருந்து வரங்கள் பெறுவதற்கு இவையே எமக்கு வழிகளாக இருக்கின்றன. இவ்வேள்விகள் அனைத்தும் எங்களின் பயன்களுக்காகவே செய்யப்படுகின்றன. உண்மையில் இவைகள் உமக்கு தேவைப்படுவதில்லை. பொருளுரை. சுயபூர்த்தி உடையவராதால் பெரிய வேள்விகளுக்கு அவருக்கு செய்ய வேண்டுவதில்லை. வளமிக்க வாழ்க்கைக்கான பலன் தரும் செயல் என்பது தங்கள் நன்மைக்காகவே உலக வளத்தில் விரும்புவோர்க்குரியதாகும். யஜ்ஞாத கர்மேய அந்யத்ர லோகம் அயம் கர்ம பந்தனக. இறைவரை மகிழ்விக்கும் தொண்டு செய்யவில்லையானால் நம் மாயையின் பிடியில் இருக்கிறோம் என்றாகிவிடும். நாம் கோடிக்கணக்கான பணம் செலவழித்து வானவடையாய கோபுரங்களுடன் பெரிய கோவிலை கட்டலாம். ஆனால் அது பகவானுக்கு தேவைப்படுவதில்லை. ஆடம்பரமான செயல்கள் அவருக்கு தேவையில்லை. அவையெல்லாம் நன்மைக்கானவாகவே. ஆடம்பரமான கோவில் கட்டுவதில் நாம் நமது பணத்தை பயன்படுத்தும் பொழுது நமது உழைப்பிலிருந்து நாம் விடுதலை பெறுகிறோம். அதனால் இது நமது நன்மைக்கானது. இதற்கு மேலாக நாம் உழமுதற் கடவுளை திருப்திப்படுவதற்காக மேன்மையான செயலில் ஈடுபட்டு என்றால் அதில் மகிழ்வுற்று தமது ஆசியினை நமக்கு அருள்வார்.
முடிவாக ஆடம்பர ஏற்பாடுகள் பகவானுக்குரியவை அன்றி நமது நன்மைக்காகவே ஆகும். இவ்வேறானும் ஓர் வழியில் நாம் பகவானிடமிருந்து வாழ்த்துகளையும் வரங்களையும் பெற்றோம் என்றால் வீடு பெறும் பெற்று முழமுதற் கடவுளை அடைவதற்காக தகுதியுடையவர்களாக ஆகின்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. லலிதா கண்ணன் மாதாஜி அடுத்து வாசிங்க. தத்யதா பாலிஷானம் ஸ்வயம் ஆத்மன ஸ்ரேயः பரமவிதுஷாம் பரம புருஷ பிரகர்ஷ கருணா ஸ்வ மகிமானம் சாவவர்காக்கியம் உபகல்பாயிஷயன் ஸ்வயம் நாபசித ஏவேதரவத் இஹோபலஷிதः. எஸ் வார்த்திக் மாசம். हरे कृष्णा माताजी. हरे कृष्ण. तद्यदा बालिशानां स्वयं आत्मनः श्रेयपरम् अविदुषां परम पुरुष बृहस्य करुणा स्वमहिमानं चापवर्गाख्यम् उपकल्पयिष्यन् स्वयं नापसित ஏவேதரவத் இஹோபலாட்சிதः. தத் அது யதா போன்ற பாலிஷானாம் மூடர்களின் ஸ்வயம் உம்மால் ஆத்மனக தனது ஸ்ரேய நலன் பரம் இறுதி அவிதுஷாம் அறியாத மனிதர்களின் பரம புருஷ ஓ தேவனே பிரகசத் கருணையா அளவற்ற கருணையினால் ஸ்வமகிமானம் உமது சுயமகிமை ச மேலும் அபவர்க ஆக்யம் அபவர்க என்று அழைப்படுகிறது விடுதலை உபகல் கைஷ்யன் கொடுப்பதற்கு விரும்புகின்ற ஸ்வயம் சுயமான ந அபசித முறையாக வழிபடவில்லை ஏவ இருந்த போதிலும் இது பத் ஒரு சாதாரண மனிதனை போல இக இங்கே உபலட்சித நீர் தோன்றவும் எம்மால் காணப்படவும் செய்கின்றீர். மொழிபெயர்ப்பு. ஓ தேவனே விடுதலை பெறுவதற்கான அறம் பொருள் இன்பம் வீடு பேறு என்பவற்றை முற்றிலும் அறியாதவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். வாழ்க்கையின் லட்சியம் என்ன என்பதை உண்மையில் நாங்கள் அறியவில்லை. வணங்கப்பட வேண்டும் என விரும்பும் மனிதனை போல் நீர் எங்கள் முன் வந்துள்ளீர். நாங்கள் காண வேண்டும் என்பதற்காகவே இங்கே காட்சி தருகின்றீர். எமது நோக்கம் நிறைவேறவும் எமது நன்மை கருதியும் உமது சுய மகிமையான அப்பவர்க எனப்படும் விடுதலையின் பயனை எங்களுக்கு அருளவும் உமது அளவற்ற கருணையினால் இங்கே நீர் எழுந்தருளி இருக்கின்றீர். எமது அறியாமையினால் நீர் முறையாக வழிபடவில்லை என்ற போதிலும் கூட நீர் இங்கே எழுந்தருளி இருக்கின்றீர். பொருளுரை. பகவான் விஷ்ணு வேள்விச்சாலையில் தாமே தான் எழுந்தருளினார். அவர் தன்னுடைய நன்மைக்காக தோன்றவில்லை. அதுபோல் அர்ச்ச விக்கிரகம் கோவிலில் உள்ள திருமூர்த்தமும் அந்த நோக்கோடு தான் அங்கே இருக்கை செய்யப்பட்டிருக்கின்றது. முழுமுதற் கடவுள் தமது அளவற்ற கருணையின் காரணமாகத்தான் நம் முன்பு தோன்றுகிறார். அதனால் தான் நம்மால் அவரை காண முடிகிறது. உன்னத பார்வை நம்மிடம் இல்லாததினால் நம்மால் பகவானின் சச்சிதானந்த விக்கிரகத்தினை காண முடியாது. ஆகையினால் அவர் தமது அளவற்ற கருணையினால் நாம் காணக்கூடிய வடிவத்தில் நம் முன்பு தோன்றுகிறார். பொருட்களான மரம் கல் போன்றவற்றை நம்மால் காண முடியும். ஆகையினால் அவர் கோவில்களில் கல் மரம் போன்றவற்றினாலான சிலை வடிவங்களை ஏற்றுக்கொள்வதோடு நாம் செய்யும் சேவைகளையும் ஏற்றுக்கொள்கிறார். இதுவே பகவானிடம் உள்ள அளவற்ற கருணையின் வெளிப்பாடாகும். பற்பல வரங்களை மேற்கொள்வதில் அவருக்கு ஆர்வமில்லை என்றாலும் நமது அன்பு தொண்டினை பெற்றுக்கொள்வதற்காக உருவமாயிருக்க சம்மதிக்கிறார். பகவானை வழிபடுவதற்கு பொருத்தமான பொருட்களை நம்மால் உண்மையில் படைக்க முடியாது. ஏனென்றால் நாம் முற்றிலும் அறியாமையில் இருக்கின்றோம். பகவான் தமது அளவற்ற கருணையினாலேயே நாபி மன்னனின் வேள்விச்சாலையில் எழுந்தருளினார். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, இன்னைக்கு இவ்வளவு போறோம். ஓகே, பத்மா மாதாஜி நாளைக்கு நீங்க வாசி, சரிங்களா? நீங்க நாளைக்கு நீங்களும் பிரேமா மாதாஜியும் எல்லாம் வாசி. ஆத்மன ஏவாரு சவனம் அந்யாஷவாயதிரேகன போபூயமானாசேஷ புருஷார்த்த ஸ்வரூபஸ்ய கிந்து நாதாஹிஷ இஷஹ ஆஷானானம் ஏததவிசம்ரதான ராதன மாத்ரம் பவிதும் ஹர்ஹதி. வாழ்க்கையின் லட்சியங்களும் பலங்களும் உம்மிடம் நேரடியாகவும் நிறைவாகவும் தங்கும் தடையும் இன்றும் அளவிட முடியாமல் அளவிடா அது என்ன இருக்கு அந்த இடத்துல படிங்க, அதிகரிக்கின்றன. உண்மையில் நீரே உம்மில் அளவற்ற மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தமாக இருக்கின்றீர். ஸோ இதெல்லாமே இறைவனுடைய நிலைகள். ஓகே, அவர் பகவானுடைய குவாலிட்டிஸ். இதுல வந்து நம்ம பகவானிடத்துல அனைத்தும் இருக்கிறது. அவர் இப்ப நம்ம கிட்ட கூட ஏதாவது எல்லாமே இருந்தா நம்ம யார்ட்டையுமே கேட்க போக மாட்டோம் இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிறதையும் நம்ம வச்சு மேனேஜ் பண்ணிப்போம். அது போலதான் அளவற்ற நிலையில அனைத்துமே இருக்கின்றது அவர்கிட்ட. போதும் என்றதுக்கு மேலேயே இருக்குது. இவ்வளவுதான்ட்டு கிடையாது, எல்லாமே அன்லிமிட்டடா இருக்கு இல்லையா? ஸோ செழிப்பு இல்லையா? மேலும் வாழ்க்கையின் லட்சியங்களும் அதாவது இலக்குகள் இல்லையா, அனைத்துமே வந்து பகவான்கிட்ட வந்து அதிகமாகவே இருக்கிறது. உண்மையில் நீரே, அதாவது பகவானாலே மட்டுமே அவருடைய அளவற்ற மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தத்தையுமே அவர் ஒருத்தரால தான் பருக முடியும் இல்லையா? அளவற்ற ஆனந்தத்தை பருக வல்லவர் அவர் ஒருத்தர் தான். நமக்கெல்லாம் ஓரளவுக்கு இப்ப ஸ்வீட்டே வந்து கொஞ்சம் ஸ்வீட்டா இருந்தாலும் நம்ம சாப்பிட மாட்டோம் இல்லையா? அதிகமா ஸ்வீட் போட்டுட்டோம்னு நினைச்சிட்டு சாப்பிட மாட்டோம். இப்ப சக்கரை பொங்கல்ல கொஞ்சம் ஜாஸ்தி வெல்லம் போட்டா வெறும் வெல்லம் மட்டும் தான் நமக்கு தெரியுமே தவிர சக்கரை பொங்கல்ல இருக்கக்கூடிய டேஸ்ட் கண்டிப்பா தெரியாது இல்லையா? ஆனா பகவான் கிட்ட அனைத்துமே அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால அவருக்கு எதுவுமே தேவை கிடையாது நம்ம கிட்ட இருந்து. நம்ம அப்படின்னா அன்றாட நெய்வேத்தியம் பண்றது எல்லாமே வந்து பகவான் ஏத்துக்கிறாரே, அது எப்படி நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? உண்மையிலேயே அதை அவர் ஸ்வீகரிக்கிறது நம்முடைய நன்மைக்காகத்தான். எந்த ஒரு செயலுமே நாம் இறைவன் தொண்டுக்காக ஆற்றுகின்றோம் என்றால் அதனுடைய பலன் அனைத்துமே நம்மளை வந்து நம்மளுக்கான நன்மையானது. ஒன்று நம்முடைய உள்ள தூய்மை இல்லையா? அடுத்து நாம் செய்யக்கூடிய செயல்களில் பக்குவம், நாமளும் மனதளவுல பக்குவம், இதெல்லாம் அடையணும்னா இறை தொண்டு பண்ணா மட்டும்தான் வரும். அதற்காக பகவான் ஏத்துக்கிறார். அதை தவிர்த்து அவருக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே, நம்முடைய நன்மைக்காக மட்டும்தான் அது செயல்படுகிறது. இது போன்ற வேள்விகள் எல்லாம் உமக்கு தேவையற்றதாகும். ஆயினும் மேலாண்மை மிக்க உம்மிடமிருந்து வரங்கள் பெறுவதற்கு, அதாவது உயர்ந்த ஸ்தானத்தை கொண்ட அந்த பகவான் வந்து உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? வி நோ ஹி இஸ் தி சுப்ரீமசி இல்லையா? அப்படி அவரிடமிருந்து நாம வரங்களை, அதாவது குறைந்தபட்சம் ஏதாவது நம்ம வரம் கேட்கணும்னா யார்கிட்ட கேட்கறது இல்லையா? தேவர்கள்கிட்ட போனா நமக்கு கிடைக்கும் வரங்கள். ஆனா அதெல்லாமே தற்காலிகமான சொல்யூஷன் தான். நித்தியமான ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்காது. பர்மனன்ட் சொல்யூஷன் எங்கேயுமே கிடைக்காது. இறைவன்கிட்ட போனா மட்டும் தான் கிடைக்கும். ஓகே, அதனால இதையெல்லாம் பெறுவதற்காவது, அதாவது அன்பு கொண்டு பகவானுக்கு செய்யணும். அத்தகைய மனப்பக்குவம் நமக்கு இல்லைன்னா அட்லீஸ்ட் நம்ம பலன் கருதியாவது நம்ம செய்தாலாவது பிற்காலத்தை நம்ம வந்து பக்குவம் அடையறதுக்கான ஒரு மார்க்கத்தை பகவான் கொடுப்பார் இல்லையா? ஸோ இவ்வேள்விகள் அனைத்தும் எங்களின் பயன்களுக்காக. உண்மையிலே நம்ம எதிர்பார்க்காமல் செய்தாலும் சரி, எதிர்பார்த்து செய்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பக்தி தொண்டுக்குமே பலன் உண்டு. ஓகே, இதனுடைய பலனை பகவான் கண்டிப்பா கொடுப்பார். இதுதான் சாஸ்திர விதிகள் சொல்கின்றது. அதனால பலன்களை பற்றி பொருட்படுத்தாம வெறுமனே கேவல பக்தியை கொண்டு நம்ம பக்தி செலுத்தினோம் என்றாலே பகவான் நமக்கு எது நன்மையோ அது கண்டிப்பா கொடுப்பார். உண்மையில் இவைகள் உமக்கு தேவைப்படுவதே கிடையாது. நம்ம செய்யக்கூடிய தொண்டு எதுவுமே பகவானுக்கு தேவையே கிடையாது இல்லையா? ஆனாலும் அதையெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். அதையே தான் நமக்கு வந்து பரிந்துரைக்கிறார். அப்படின்னா என்ன காரணம்னா அனைத்தும் நம்ம இந்த உயிர் வாழினுடைய நன்மைக்காகத்தான். நாம் அவ்வாறு செய்யவில்லை என்றால் நாம வந்து இந்த பிறப்பு இறப்பு எனக்கூடிய இந்த கடல்ல வந்து சுழண்டு கொண்டே இருப்போம். ஸோ வெளியில போகவே முடியாது. சுய பூர்த்தி உடையவர் அப்படின்னா செல்ஃப் கண்டெய்ன்டுன்னு அர்த்தம். ஓகே, பரம திருப்தி இல்லையா? அவருக்கே திருப்தி கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு அவர்கிட்ட. இப்ப நம்ம கிட்ட நிறைய செல்வங்க இருக்கு, 10 கார் இருக்கு இல்லையா?
வேலை செய்வதற்கு வேலையாட்கள் இருக்கிறாங்க இல்லையா? நம்ம எழுந்தாலும் உட்கார்ந்தாலும் சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்காங்கன்னா நமக்கு அதுக்கு மேல என்ன தேவைப்படும் இல்லையா? பௌதீக உலகத்திலே கேட்கிறேன் இல்லையா? அது போல பகவான் உலகத்துல இருந்து நம்ம நோக்கும் பொழுது, கண்ணோட்டத்துல நோக்கும் பொழுது அனைத்துமே அவருடையதுதான். ஜடம் சேத்தனம் இல்லையா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அசைவன அசையாதவை ஒவ்வொன்றுமே அதனுடைய காரணமும் அவர்தான், அதனுடைய விளைவுகளுமே அவர்தான் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம படிக்கும் பொழுது அவருக்கு எதுவுமே தேவையே கிடையாது. ஆனாலும் பெரிய வேள்விகளை அவருக்கு செய்ய வேண்டியதும் கிடையாது. பத்திரம் பழம் புஷ்பம் இல்லையா? அதாவது ஒரு பூவோ இலையோ பழமோ நீரோ கொடுத்தாலே போரும் தான் பகவான். அதுவும் அன்பு கொண்டு நம்ம கொடுத்த பகவான் ஏத்துக்கிறார். அதனால நம்ம வந்து அதாவது சப்பன் போக்கு கூட பண்ணி நம்ம பகவானுக்கு படைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனாலும் எதற்காக அதை செய்கிறோம் சொல்லுங்க? எத்தனையோ பாவப்பட்ட ஜீவன்கள் இல்லையா? சோ அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிக்கும் பொழுது அவர்கள் பாவங்களிலிருந்து விலக்கப்படுகிறார்கள். அந்த ஒரு நன்மைக்கு தான். அனைத்துமே நாம் ஒவ்வொரு செயலுமே இறை தொண்டுக்காக ஆற்றுவது அனைத்து பலன்களுமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர் வாழிகளுடைய நன்மைக்காகத்தான். இவ்வளோ பெரிய கோயில் கட்டுறோம் இல்லையா? அழகா மெயின்டைன் பண்றோம். ஆனா எதற்கு? தூய்மை இருக்கணும் இல்லையா? இறைவனுக்கு வந்து பக்தி தொண்டு புரியும் போது அங்க ஆட்டோமேட்டிக்கலி இந்த தவறி விழுந்த ஆத்மாக்கள் எல்லாம் வந்து பகவானை சேவிக்கிறதுக்கான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? சோ நாம கிட்ட கோடி கணக்குல இருந்தாலும் அதுல ஒரு பகுதியை வந்து நம்ம வந்து இறைவன் தொண்டு காட்டினோம் என்றால் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் அந்த அந்த ஒரு இது வந்து ஆன்மீகத்துக்கு வந்து ஆன்மீக தளத்திற்கு சென்று விடுகிறது. ஓகே, அதனாலதான் நமக்கு எல்லாம் டொனேஷன் பண்ணுங்கோ. இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்கன்னாக்கா, நம்மள வந்து இந்த பௌதீக தளத்திலேயே இருக்காம நீ இதுலயே சிக்கிண்டே இருக்காத, இதுதான் உண்மையான நோக்கமே. ஆனா நமக்கு அந்த இடத்துல நம்ம டொனேஷன் கேட்கும்பொழுது என்ன இவங்க எப்ப பாரு டொனேஷன் கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும். ஆனா அந்த டொனேஷன் கொடுக்கறது கூட வந்து நம்ம அதாவது சத்துவகுணத்துல இருந்து கொடுக்கணும். ஓகே, ஸோ அதாவது உண்மையிலே இந்த டொனேஷன் வந்து இறைவனுக்கானது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுட்டு கொடுக்கணும். எங்க வேணாலும் நம்ம டொனேஷன் கொடுக்க கூடாது. ஓகே, அதனால வந்து டொனேஷன் வந்து இறைவனுடைய காரியத்திற்கு பயன்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதனுடைய நல்ல ஒரு பாதை வந்து நமக்கும் ஏற்படும். மேலும் வந்து அந்த பணத்தினால் ஏற்படக்கூடிய செயல்கள் அனைத்துமே எத்தனையோ பாமர மக்களுக்கும் அது போய் சேரும். நம்ம டைரக்டா பாமர மக்கள் கொடுக்கறத விட இன்டைரக்டா வந்து நாம இப்படி செய்யறது. ஓகே, சோ அந்த மாதிரி செய்யும் பொழுது வந்து அவங்களுமே நன்மை பெறுகிறார்கள், பகவானும் திருப்தி கொள்கிறார். ஏனென்றால் அந்த பணத்தை நாம் இறைவன் தாழ் பணிந்து செய்திருப்பதால் அவை அனைத்துமே புண்ணியங்கள் ஆகிறது. ஓகே, நம்ம புண்ணியங்களுக்காக செய்ய வேண்டியதில்லை. ஆனா அதற்கான புண்ணியங்கள் நமக்கு தான் இருக்கும். ஸோ எத்தனையோ அதாவது 21 ஜெனரேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரட்சிக்கப்படுகிறது. ஸோ அதனால ஒரு கோயில்ல செய்யக்கூடிய தான தர்மங்கள் வந்து அவங்கள மாத்த கிடையாது, அவங்களுடைய பரம்பரையுமே வந்து ரட்சிக்கப்படுகிறது. மேலும் அது அந்த அந்த தானம் வந்து வேறொரு ரூபத்துல வந்து பிற மக்களையும் போய் சேர்கிறது. ஓகே, அதையுமே நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதனால தர்மம் என்பது ஒரு புறம் வந்து அடுத்தவங்களுக்கும் போய் சேரணும், அடுத்து இறைவன் தொண்டு ஆகணும்னா நம்ம கோயில்ல கொடுக்கக்கூடிய தர்மம் தான் வந்து மேன்மையான தர்மம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். யஜ்ஞார்த்த கர்மயோ அந்யத்ர லோகேயம் கர்ம பந்தனக. இறைவனை மகிழ்விக்கும் தொண்டு செய்யவில்லை என்னால் நம்ம மாயன் பிடியில் இருக்கின்றோம் என்றாகிவிடும். எஸ், நாம் இவ்வாறு செய்யக்கூடிய தொண்டு இறைவனுக்கானது என்று அர்ப்பணித்து நாம் செய்துவிட்டோம் என்றால் அது இறைவன் வந்து பார்த்து கொள்வார். ஆனால் அதே நாம சுயபுலன் திருப்திக்காக செய்யக்கூடிய தொண்டு எல்லாமே வந்து நாம இன்னும் அடர்ந்த அந்த அஜ்ஞானத்துலதான் இருக்கோம் அப்படிங்கிறது வந்து பொருள். நாம் கோடிக்கணக்கான பணம் செலவழித்து வானளவிய கோபுரங்கள் கூடிய பெரிய கோவிலை கட்டலாம். ஆனால் அது பகவானுக்கு தேவைப்படுவதே கிடையாது. பகவானுக்கு அவ்வளவு செல்வ வளத்தோட கட்டணும்ன்றதுலாம் தேவையே கிடையாது, தேவையில்லை. ஆனால் ஆடம்பரமான செயல்கள், ஆனால் அது ஆடம்பரமான செயல்கள் அவருக்கு தேவையில்லை. அவையெல்லாம் நன்மைக்கானவையாகும். யாருக்கு நன்மை? நமக்கு. ஆடம்பரமான கோயில் கட்டுவதில் நாம் நமது பணத்தை பயன்படுத்தும் பொழுது நமது உழைப்பிலிருந்து நாம் விடுதலை பெறுகின்றோம். அப்படின்னா உழைப்பு என்றது என்னதுன்னாக்கா கர்மம் இல்லையா? உழைக்கிறது கர்மம். கர்மத்திலிருந்து கர்ம பந்தனத்திலிருந்து நாம வந்து விடுபடுகின்றோம். அதனால் இது நமக்கு அந்த கர்ம பந்தனத்தை நம்ம விடுபடும் பொழுது நம்ம அட்லீஸ்ட் இந்த சுக்குருத்தியை வந்து நிறைய சேர்த்துக்கிறோம்னு அர்த்தம் இல்லையா? இதற்கு மேலாக நாம் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்காக மேன்மையான செயலில் ஈடுபட்டோம் என்றால் அவர் அதில் மகிழ்வுற்று எஸ்
இல்லையா? இப்போ ஃபோர்ட் கம்பெனிக்காரங்க நிறைய க்ரோர்ஸ் டுகெதர் வந்து அந்த பிளானட்டோரியம் அமைக்கிறதுக்காக வந்து டொனேஷன் பண்ணி அவங்களுக்கு தான் மேஜர் கண்ட்ரிபியூஷன் அப்படின்னு நிறைய இடத்துல நம்ம கேட்குறோம் இல்லையா? அப்போ அந்த அந்த ஒரு குடும்பத்தில் வரக்கூடிய 21 தலைமுறை, அதுக்கடுத்து பிறகு முன்னாடி இருந்த 21 தலைமுறை எல்லாருமே வந்து நன்மையை அடைவார்கள் அப்படின்னா இறை தொண்டு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு, அதே மாதிரி இறைநிலையில் வந்து அவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு மிக மிக அதாவது அதாவது சுலபமாகவே அவர்களுக்கு அது கிடைக்கப்படும் இறைவனுடைய கருணையால். நம்ம நம்ம வீட்லயே நம்ம பார்க்கணும். எத்தனை பேர் நம்ம வந்து நம்ம சொந்த பந்தங்களோட இந்த பகவத்கீதை நாம ஜபங்கள் சொல்லுங்கன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனா உண்மையிலே நாம ஜபங்கள் செய்ய வேண்டும் என்ற உந்துதல் அந்த உயிர் வாழ் இடத்தில் இருக்க வேண்டும். அதற்கான சிறு முயற்சி பண்ணணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அந்த நாம ஜபங்கள் செய்வதற்கான அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். ஓகே, எதையுமே இறைவனுடைய கருணை, குரு பரம்நாடு கருணையை நாம் யாசிக்கணும். அப்பதான் அந்த செயலுமே வந்து பக்குவமா முடியும். இல்லைன்னா பௌதீக லாபத்திற்காக செயல்பட்டு அது வந்து என்ன ஆகும், நம்ம கர்ம பந்தனத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் நாம அந்த கர்ம பலனுக்காக மீண்டும் இந்த இடத்துல பிறந்து அந்த கர்மத்தை நன்மையும் தீமையும் நாம் வந்து சேர்த்து அனுபவிக்க வேண்டியதாயிடும். ஓகே, முடிவாக ஆடம்பர ஏற்பாடுகள் பகவானுக்குரியவை அன்று, நமது நன்மைக்காகத்தான் இல்லையா? அவ்வாறு ஒரு கோயிலை கட்டி நம்ம பகவானை வந்து சேவிக்கிறதுக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம்னா, ஸோ அங்கே எத்தனையோ தவறி விழுந்த ஆத்மாக்கள் வந்து பகவானை சேவிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்க பெறுகிறது. நாம பக்குவமா இருந்தாலும் அட்லீஸ்ட் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நாம பக்குவம் ஆகுறோமா இல்லையா, பக்குவமான நிலையில இருக்கிறோமா இல்லையான்றது வந்து நமக்கு ஒரு யார் சொல்லுவாங்கனாக்கா, ஒன்று பகவான் சொல்லணும், இல்லைன்னா நம்முடைய குரு சொல்லணும். அவங்க 2 பேரால மட்டும்தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும் நாம் எந்த லெவல்ல இருக்கிறோம். நமக்கு நாமே வந்து நான் இந்த லெவல்ல வந்து முற்றும் துறந்த முனிவர் மாதிரி இருக்கேன் அப்படின்லாம் நம்ம பிரகடனம் படுத்தினோம்னா அது வந்து இட்ஸ் வேஸ்ட் ஆக்சுவலி. ஓகே, நம்ம இன்னும் இம்மெச்சூரா பிஹேவ் பண்றோம். அதாவது இன்னுமே நமக்கு வந்து முதிர்ச்சி அடைந்த ஒரு பக்தி கிடைக்க பெறவில்லை என்று பொருள். அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ எப்ப நாம மேன்மையாக பக்தி கொள்கின்றோம் என்ற உணர்வு வருகிறதோ, எப்போ நாம் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு வந்து மேன்மையானது என்று உணர்கின்றோமோ, அப்போவே நம்ம நம்முடைய பக்தி பாதையிலேருந்து நாம தவறி விழுந்தாச்சு அப்படிங்கிறத வந்து நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். ஓகே, தத் யதா பாலிஷானம் ஸ்வயம் ஆத்மனஹ ஸ்ரேயஹ பரம் அவிதுஷாம் பரம பரம புருஷ பிரகர்ஷ கருணா ஸ்வமஹிமானம் சாபவர்க்கியாக்கியம் உபகல்ப பைஷ்யன் சவயம் நாபசித ஏவேதரவர் இஹோபலக்ஷிதஹ. ஸோ தேவர்களுக்கெல்லாம் தேவரா இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளே இல்லையா, மகாவிஷ்ணுவை பார்த்து பாடுதல் இது. விடுதலை பெறுவதற்கான அறம், பொருள், இன்பம், வீடு பேர், அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷ ஓகே என்பவற்றை முற்றிலும் அறியாதவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். என் வாழ்க்கையின் லட்சியம் என்னவென்பதை உண்மையில் நாங்கள் அறியவில்லை. ஸோ அப்படியுமே வந்து ஒரு நிலை இல்லையா? மேலும் வணங்கப்பட வேண்டும் என்று விரும்பும் மனிதனை போல் நீர் எங்கள் முன் வந்துள்ளீர்கள். இப்போ நம்ம பகவான் நம்ம முன்னாடி நின்றுதான் என்ன பண்ணுவோம், முதல்ல அவர் பாதங்கள்ல விழுந்து நம்ம சேவிச்சுக்குவோம் இல்லையா? அப்படி பகவான் அவர்கள் முன்னாடி காட்சி அளித்திருக்கிறார் என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கு. எமது நோக்கம் நிறைவேறும் எமது நன்மை கருதியும் இல்லையா, எங்கள் நோக்கத்தை நிறைவேற்றவும் மற்றும் வந்து நன்மை கருதியும் நம்முடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத வந்து நிர்ணயித்த பிறகு இல்லையா, நாம மனசுல அந்த கோலோகம் வைகுண்டமா இல்ல வந்து பலன் கருதும் செய்யலாம், எந்த நிர்ணயத்தா இருந்தாலும் மேலும் எது நமக்கு நன்மை கருதியும் எமது நன்மை கருதி அந்த வார்த்தை அன்பை பண்ணிக்கணும். நம்ம என்னதான் வேண்டுதல் பண்ணாலும் பக்தி கொண்டு வேண்டப்படும் பொழுது பகவான் நமக்கு எது நன்மையோ அது மட்டும் தான் கொடுப்பார். நன்மையற்றதை வந்து என்னைக்குமே பகவான் வந்து பிற்காலத்துல நம்ம சங்கடப்படுவோம்னா அதற்கான பாதையை பகவான் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். இதுதான் தேவ வழிபாடுக்கும் பகவானுடைய வழிபாடுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகே, தேவர்கள் நாம் என்ன வணங்கினாலும் கொடுத்துருவாங்க, அதனுடைய பலனை நாம அனுபவிக்கணும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. அவரையே நம்பி நம்ம வணங்கும் பொழுது நமக்கு எது நன்மையோ அதை மட்டும் தான் கொடுப்பார். அதை நம்ம மனசுல கிளியரா பதிய வச்சுக்கணும். எங்களுக்கு அருளவும் உமது அளவற்ற கருணையால் நீங்கள் இங்கே எழுந்தருளி இருக்கின்றீர் இல்லையா? ஸோ அதாவது காரணமற்ற கருணை, அன்லிமிட்டெட் மெர்சி இல்லையா? அதாவது காரணமற்ற கருணை. அதே மாதிரி வந்து எந்த காரணத்துக்காகவும் அவர் வந்து தோன்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் பகவான் அங்கே அந்த
பிராமணர்கள் முன்னாடியும் நாபி மன்னர் அவருடைய மனைவி யாரது மேருதேவி இல்லையா, அவங்க முன்னாடியுமே வந்து பகவான் காட்சி அளிக்கிறார். ஓகே, எமது அறியாமையினால் நீர் முறையாக வழிபடவில்லை. அதாவது பகவானை வந்து நம்முடைய அஜ்ஞானத்தால நம்ம அவரை சரியாக வழிபடவில்லை என்ற போதிலும் நீங்கள் இங்கே எழுந்தருள் இருக்கின்றீர்கள் அப்படின்னா அவங்களுக்கு அந்த சாட்டிஸ்பாக்சன் இல்லை. யார் ஒருத்தர் பக்தியில நான் நல்லா பண்ணேன்னு நினைச்சாங்களோ அவங்க வந்து கரெக்டா வரவே மாட்டாங்க. ஓகே, தட்ஸ் அங்கே நின்றுடும் அவங்களுடைய பக்தி பாதை. எப்படி இருந்தாலும் நாம தவறு செய்யாம வந்து ஒரு பக்தி செயலை செய்ய முடியாது இல்லையா. அதனால அதாவது நம்ம பக்தி செயல் செய்தோன்ற அந்த பெருமிதமே இருக்கக்கூடாது. அதுதான் நமக்கு இங்க சுட்டி காட்டப்படுவது. பகவான் விஷ்ணு வேள்வி சாலையில் தாமே தான் எழுந்தருளினார். யாரும் அவர் வந்து அழைக்கல இல்லையா. அவருக்கான யஜ்ஞங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருந்த பொழுதே பகவான் வந்து அந்த இடத்துல காட்சி அளித்தார். அவர் தன்னுடைய நன்மைக்காக தோன்றவில்லை. பகவானுக்கு எதுவும் நன்மைகளே தேவையில்லை இந்த இடத்துல. ஆனா அது எல்லாமே நம்முடைய நன்மைக்கானது இல்லையா. அது போல் அர்ச்சவிக கோவிலில் உள்ள திருமூர்த்தமும் அந்த நோக்கத்தோடு தான் அங்கே இருக்கை செய்யப்பட்டிருக்கிறது. பகவான் கூட வந்து நம்ம இந்த கண்களால பகவானை நேரா தரிசனம் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் இந்த அர்ச்ச விக்கிர வழிபாடுலையா நம்ம இறைவனை வந்து காண வேண்டும். அதன் மீது அந்த அர்ச்ச விக்கிரகத்தின் மீது நம்முடைய ஈடுபாடை வந்து வளர்த்து கொண்டோம் என்றால் கண்டிப்பா அந்த டீட்டீஸ் நமக்கு பேசும். இதை நான் இந்த கோயில்ல வந்து என்னோட சிறு அனுபவம் தான். ஆனா பெரிய அனுபவம் பெற்றவர்கள் எல்லாமே அவங்க விளக்கியதை வந்து நான் கேட்டிருக்கேன். ஓகே, ஸோ இதை என்னுடைய வாழ்க்கையில நடந்ததை பகவானுடைய கிருபை எவ்வாறு இருக்கின்றது என்பதை வந்து நான் வந்து உங்களுக்கு எடுத்துரைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ எங்களோட பிஸ்னஸ் ரன் ஆயிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கும் இப்போ வந்து 50 வயதுக்கு மேல ஆயிடுச்சு. இனிமே இந்த பிஸ்னஸை வந்து பிள்ளைங்க தான் எடுத்து நடத்தணும் இல்லையா. ஆனா அதற்கான பாதை வந்து அமைய பெறவே இல்லை. இவந்தோ அவங்க எஜுகேட்டட் ஆயிட்டு கூட வந்து என் பொண்ணு வேலைக்கு போய் வேலையிலேருந்து வந்து நிறுத்தி நான் இந்த மாதிரி இப்போ வீட்டில் வச்சு, ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது ஆரோக்கியத்துக்கு வந்து வெளியில போய் வேலை செய்யும்போது ஆரோக்கியமாக இருக்கவில்லை என்பதற்காக அழைச்சின்றதுனால, ஸோ கடைசியில் வந்து நாங்கள் 2 பேரும் எவ்வளோ உழைக்க முடியும். காலையில் 3:30 3:45 மணிக்கு எழுந்து எல்லாத்தையுமே பண்ணிட்டு அப்புறமா பகவான் நைவேத்தியம் பண்ணிட்டு ஆஃபீஸ், மறுபடியும் ஈவினிங், மறுபடியும் கிளாஸ், மறுபடியும் எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு வெளியில போயிட்டு வேலை பார்த்துட்டு வந்து அவருமே வந்து இஸ் ஆல்சோ டூயிங். காலையில பூஜை ரூம் எல்லாம் கிளீன் பண்றது அவர் தான் இல்லையா. எனக்கு செய்யறதுக்கு டைமே கிடையாது. ஸோ இத்தனையுமே வந்து ஒரு புறம் தொண்டு ஒரு புறம் கடமை, இரண்டிலுமே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நாங்க தம்பதியர் வந்து எங்க பிள்ளைகள் படிச்சிருந்தாலுமே அவங்க வந்து வரலன்ற ஒரு இதை வந்து அந்த டெம்பிள் பிரசிடென்ட் மாதாஜி வந்து கேட்டாங்க, ஏன் உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க பொறுப்புகளை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி. முன்னாடி ஜெகநாதர் அங்க தான் பார்த்துட்டே இருக்கார், அவர் முன்னாடி தான். ஸோ அதற்கு எனக்கு தெரியல மாதாஜி, அவங்க இன்னும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறதுக்கு முன் வரல. ஸோ அவங்க வந்தாங்கன்னா நான் கூட இங்கே சேவைக்கு நிறைய வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் வித்தின் அந்த வீக்லேயே பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய மகள் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துகிட்டு இப்போ வந்து ஷீஸ் டூயிங் நாங்கள் இத்தனை வருஷம் 18 வருஷமா பண்ணிட்டு இருந்த அந்த பிஸ்னஸ் வந்து இன்னைக்கு அவ சூப்பராக அதாவது மேனேஜ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறான். அப்படி பார்க்கும்பொழுது அது எல்லாமே அவளால் செய்யப்படுகிறதா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடையாது. இறைவனுடைய கருணை வந்து எந்த ரூபத்திலேயே வந்து ஒரு தூய பக்தர் அவங்க வந்து அந்த மாதாஜியும் பிரபுஜியுமே வந்து இப்போ நம்ம குரு மகாராஜுக்கு வந்து 2 ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், ஒருத்தவங்க வந்து திருப்பதி பிரசிடென்ட், இன்னொருத்தவங்க வந்து மாக்டி ரோடு அதாவது சைத்தன்ய அவதாரி பிரபு. அவங்க 2 பேருக்குமே வந்து தீட்சை கொடுக்கறதுக்கான அந்த இதை வந்து குரு மகாராஜ் வந்து கொடுத்துருக்கார், அங்கீகாரம் கொடுத்துருக்கார். ஸோ அந்த நிலை எழுதியவங்க அவங்க சைனா எல்லாம் போய் ப்ரீச் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கிரேட் ஆஸ்ட்ரேலியர்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட உண்டு. ஆனாலும் நம்மள மாதிரி அதாவது என்ன மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குமே அவங்களுடைய கருணை வந்து கிடைச்சிருக்குன்னா, ஸோ பிகாஸ் அவங்க முன்னாடி பேசினது மற்றும் அங்க ஜெகநாதருடைய கருணை இது எல்லாம் தான் நிகழ்கின்றது என்பதை வந்து உணரக்கூடிய ஒரு இது மிராக்கிள் தான் இது. ஆனா அர்ச்ச விக்கிரகம் பேசும், அர்ச்ச விக்கிரகம் வந்து நமக்கு கருணை புரியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கை வந்து இதன் மூலியமா வந்து நான் தெரிஞ்சுக்கினேன். ஸோ அதனால கோயிலில் இருக்கக்கூடிய திருமூர்த்தங்கள் வந்து கல்லுன்னு மட்டும் நான் நினைக்க கூடாது. நம்ம அது மிக மிக தவறானது. நாம அதாவது நல்ல ஒரு மரியாதையோடு பேசுறதையுமே திருமூர்த்தங்கள் கேட்கும். நாம வசை பாடினாலும் திருமூர்த்தங்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கும். ஓகே, அதாவது நம்முடைய ஈடுபாடு எவ்வளவு இருக்குன்றத வந்து ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து அந்த திருமூர்த்தங்கள் நம்மளை வந்து செக் பண்ணும். ஓகே, அது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அதனால்தான்
திருமூர்த்தங்களுக்கு முன்னாடி நாம அபராதங்கள் செய்யக்கூடாது. பக்தி ரசாமிருத சிந்துல நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? காலை நீட்டுறது இல்லையா? அதுக்கப்புறம் வந்து கொட்டாவி விடுறது, அதுக்கப்புறம் முதுகை காட்டி அமர்வது, இதெல்லாமே வந்து செய்யக்கூடாதுன்னு திருமூர்த்தம் நிறையவே இருக்கு. ஸோ அதாவது நம்ம திருமூர்த்தங்கள் முன்னாடி செய்யக்கூடாத செயல்கள் அனைத்துமே அந்த பக்தி ரசாமிரத சிந்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அதனால நம்ம இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். முழுமுதற் கடவுள் தமது அளவற்ற கருணையின் காரணமாகத்தான் நம் முன்று தோன்றுகிறார் இல்லையா? ஸோ அது அவர் பகவான் தோன்றுவதற்கு அவரே காரணம். அவரே வரணும்னு நினைச்சா மட்டும்தான் வருவார் இல்லையா? அப்படி ஒரு அனைத்துமே ஆஸ்பெர் ஃப்ரீ வில் தான். நமக்கு தான் ஃப்ரீ கிடையாது, அவருக்கு ஃப்ரீ வில் இருக்கு. அதனால் நாம வந்து நம்மால் அவரை காண முடிகிறது அர்ச்ச விக்கிரகத்தின் மூலியமாக. உன்னத பார்வை, அதனால கோயிலுக்கு போனா அர்ச்ச விக்கிரகத்தோட நாம ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கணும். அதான் கொஞ்ச நேரம் பகவானுடைய அலங்காரத்தை வந்து நாம தரிசனம் பெறணும். ரொம்ப முக்கியம் அது. பாதங்கள் இருந்து முகம் வரைக்குமே, பகவான் தலைப்பகுதி வரைக்குமே நாம் தரிசனத்தை பெறணும். அவரே அலங்கார பிரியர் இல்லையா? ரொம்ப அழகா வந்து மாலைகளோட இல்லையா, ரொம்ப அழகா டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. எல்லா கோயில்களுமே அப்படிதான் இருக்கும். பெருமாள் கோயில் நீங்க எங்க போனாலுமே அழகான மாலைகள், பட்டாடை இதோடு தான் வந்து பெருமாளை வந்து சேவிக்குவாங்க இல்லையா? ஸோ அதனால சச்சிதானந்த விக்கிரகத்தை காண முடியாது. ஆகையினால் அவர் தமது அளவற்ற கருணையால் நாம் காணக்கூடிய வடிவத்தில் நாம் முன்பு தோன்றுகின்றார். ஸோ அதாவது சில பேருக்கு வந்து பகவான் தோன்றுகின்றார், அவர்களுடைய அகக்கண்ணால் அவங்களால பார்க்க முடியுது. ஆனா புறக்கண்களாலே பார்க்கணும்னா நம்ம கோயில்ல இருக்கக்கூடிய அர்ச்ச விக்கிரகம். ஸோ அந்த அர்ச்ச விக்கிரகத்தை வந்து நாம ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருட்களான மரம், கல் போன்றவற்றால் நம்மால் காண முடியும். ஆகையினால் அவர் கோவில்களில் கல், மரம் போன்றவற்றான சிலை வடிவங்களை ஏற்றுக்கொள்வதோடு நாம் செய்யும் சேவைகளையுமே ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா? நாம் என்ன சேவை செய்தாலுமே அவர் முன்னாடி உட்கார்ந்து நம்ம ஒரு மாலை வந்து ஜபம் பண்ணாலும் பகவான் ஏத்துக்கிறார். ஸோ புஷ்பத்தை சாத்தினாலும் பகவான் ஏத்துக்கிறார். துளசி தளத்தை வந்து ஆஃபர் பண்ணாலும் ஏத்துக்கிறார். நைவேத்தியம் பண்ணாலும் ஏத்துக்கிறார் இல்லையா? எதுவுமே பகவான் வந்து எனக்கு இந்த குவாலிட்டி கொடுத்தாதான் நான் ஏத்துக்குவேன்னு சொல்றது இல்ல. அன்பு கொண்டு நாம் எதை கொடுத்தாலும் பகவான் ஏத்துக்கிறார். ஓகே, இதுவே பகவானிடம் உள்ள அளவற்ற கருணையின் வெளிப்பாடாகும். அதாவது இறைவனுக்கு இருக்கக்கூடிய அளவற்ற கருணை எதன் மூலியமானாக்கா, நாம் எதை சிறிய அளவில் செய்தாலும் பகவான் அதை வந்து நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள்கிறார். அன்பு கொண்டு ஆற்றக்கூடிய அனைத்தையுமே பகவான் ஸ்வீகரிக்கிறார். அங்கே அன்பும் இல்லை, எதுவும் இல்லை, ஏதோ கடமைக்காக ஆற்றினால் அதற்கான பலன்களை தான் பெறுவோம். பகவானை ஏத்துக்கிறது கிடையாது. பகவானை வழிபடுவதற்குள்ள பொருத்தமான பொருட்கள் நம்மால் உண்மையில் படைக்கவே முடியாது இல்லையா? ஸோ எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, வழிபடுவதற்கு பொருத்தமான பொருட்கள் அப்படின்னாக்க வஸ்துக்கள் என்றதை விட நம்முடைய குணாதிசயங்களை தான் எடுத்துக்கணும், பாவத்தை எடுத்துக்கணும், பிரேமையை எடுத்துக்கணும். அப்படி நம்மளால முழுசா பண்ண முடியுதா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? நம்ம ஏதோ ஒண்ணு மனசுல சஞ்சலமோ இல்ல ஏதோ ஒன்றின் மீது நம்ம மனது வைத்திருக்கும். அதாவது செய்து கொண்டிருக்கும் பொழுதே நம்ம மனசு டிஸ்ட்ராக்ட் ஆயிடும் இல்லையா? அதனால்தான் பொருத்தமான பொருட்கள் என்பது நம்முடைய சமர்ப்பணம், சரணாகதி, அதுதான் உண்மையிலே பொருத்தமான பொருட்கள். அதன் பிறகு நம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாமே வந்து நம்ம சொல்லலாம். ஆனா முதன்மை ஸ்தானம் இந்த ஜீவனுடைய மனநிலை, அவனுடைய புலன்களுடைய செயல்கள், இதெல்லாம் தான் முக்கியம். ஏனென்றால் நாம் முற்றிலும் அறியாமையில் இருக்கின்றோம் இல்லையா? நாம் நினைக்கிறோம் நம்ம எவ்வளவு வேணாலும் காசை கொட்டி பகவானா சேவிச்சா பகவான் நமக்கு வந்துருவாரு. அது தவறு. எங்கே அன்பற்ற நிலையிலிருந்து நாம் எதையுமே நாம செய்கிறோமோ அது வந்து பகவானுக்கு சேர்வதே கிடையாது. அதனாலதான் நம்ம ஒரு அன்பு கொண்டு பகவானுக்கு பக்தியும் அன்பும் கொண்டு, லவ் அண்ட் டிவோஷன், அவ்வாறு நாம் இறைவனுக்கு நாம் பக்தி தொண்டு புரிந்தால் பகவான் ஏத்துக்கிறார். ஓகே, இல்லை என்றால் அது ஏத்துக்கிறது கிடையாது. பகவான் தனது அளவற்ற கருணையாலே நாபிமனின் வேள்வி சாலையில் எழுந்தருளினார் இல்லையா? அப்படின்னா அவங்க ஸ்ரத்தையோட அந்த யக்னத்தை வந்து செய்திருப்பாங்க. அதனாலதான் பகவான் வந்து ஏற்றுக்கொள்கிறார் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். அதாயே பபரோஹி அஹர்த்தம யர்ஹி பர்ஹிஷி ராஜேஷேர் வர்த்த வரதர்ஷபோ பகவான் நிஜ புருஷேன விஜய ஆசீர். வணங்கப்படுவோர் அனைவரினும் சிறந்தவரே. அதாவது வணங்குவதற்குரியவர்கள் யார் யாரு சொல்லுங்க? நம்ம வீட்டுல பெரியவா இருக்கா இல்லையா? அடுத்து வந்து நம்மளை காட்டிலும் வயதில் மூத்தவர்களை வணங்கக்கூடியவர்கள் இல்லையா? ஞானிகளை வணங்கலாம் இல்லையா? அடுத்து வந்து தேவர்களை வணங்கலாம், பகவானை சேவிக்கலாம். அதுலயுமே சிறந்தவர் பகவான். வரமளிக்கும் அனைவரிலும் சிறந்தவர். எல்லாருமே நமக்கு நல்லாசி கொடுப்பாங்க. ஆனா அதுலயுமே வந்து ஹையஸ்ட் பெனிடிக்ஷன் யார்கிட்ட இருந்தாக்க பகவான்கிட்ட இருந்துதான். ராஜரிஷி நாபியின் வேள்வி சாலையில் நீர் எழுந்தருளி இருப்பது எங்களின் நன்மைக்கே ஆகும். அதை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள் இல்லையா? ஸோ
ஸோ பகவானுடைய தரிசனம் என்பது இவர்களுக்கு நன்மையானது. உண்மை காணும் பேற்றினை எமக்கு அருளியதன் மூலம் எங்களுக்கு மிக உயர்ந்த வரத்தினை நீர் அருளி இருக்கின்றீர். அதுவே கிரேட்டஸ்ட் பெனிடிக்ஷன் சொல்லிட்டாங்க. அதாவது பகவானை சேவிக்கிறதுக்கான வரங்கள் வந்து கிடைச்சதே வந்து மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லி ஐ திங்க் இந்த இதை எடுக்கலன்னு நினைக்கிறேன் இல்லையா நான். ஓகே ஃபைன் நான் இதை நாளைக்கு நம்ம வாசிச்சே பண்ணலாம். ஐ டோன்ட் வாண்ட் டு ப்ரொசீட். எக்ஸ்ட்ரீம்லி சாரி, டியூ டு சம் எமர்ஜென்சி நான் வந்து போக வேண்டியதாயிடுச்சு. ஓகே, ஸோ மீண்டும் நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, 10வது ஸ்லோகம் வாசிச்சே எடுத்து ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்டார்ட். இன்னொரு 10 நிமிஷம் மேலே ஆகும். वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे